ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு காலையில என் ஒய்ஃபு மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சு குடுத்து அனுப்பியிருந்தாங்க. என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா, பழைய சோறு பச்சை மிளகா. ஆமாங்க, அடிக்கிற வெயிலுக்கு என் ஒய்ஃபு சூப்பரா அருமையான ஒரு பழைய சாப்பாடு குடுத்துருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா, வெயில் அப்படி இருக்கு. நாங்க என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, குண்டான்ல சாதத்த கொட்டி, 4 வெங்காயத்த போட்டு எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சும்மா வேற லெவலா இருந்துச்சு. நாங்க எல்லாரும் மதியத்துக்கு மந்தி சாப்பிடலான்னு சொல்லிட்டு பிளான்ல இருந்தோம். மந்திய கேன்சல் பண்ணிட்டு எல்லாரும் பந்தி போட்டோம் அந்த பழைய சோத்தோட. உண்மையிலே ரொம்ப வேற லெவலா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஃபீஸ்ல இதுமாரி பழைய சாப்பாடு சாப்பிடுவோம் நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. இதுபோல நீங்களும் உங்க ஆஃபீஸ்ல பழைய சாப்பாடு சாப்பிட்டுருந்தீங்கன்னா, கண்டிப்பா கீழ கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, பழைய சோறு ஒரு ஆரோக்கியமான உணவும், ஒரு அன்பை பரிமாறக்கூடிய உணவா எங்களுக்கு அமைஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமான நாளாவும் அமைஞ்சிச்சு.